I am unable to make it on. Siri, shut down my phone. Siri, shut down my phone. You'll need to unlock your iPhone first. Siri, shut down my phone. Siri, shut down my phone. You'll need to unlock your iPhone. மியூட்ல வச்சுன்னு பேசுங்க. I can't. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா தங்கமணி மாதாஜி, சுபம்பலர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜிஸ் அண்ட் பிரபுஜிஸ், எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கம். இங்கே எனக்கு காலை வணக்கம், பட் ஆனால் மாலை வணக்கம். பிரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்ணாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்காய சக்ஷுருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மபான் பிரிய மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ப்ரேயரோட ஆரம்பிச்சாச்சு. இப்போ கிளாஸ் ஆரம்பிக்கலாம். நம்ம போன சாப்டரில் 16th வரைக்கும் தான் நமக்கு என்ஓடியில் உண்டு. ஆனால் என்ன 17, 18, 19 பக்தி சாஸ்திரிக்கு இருக்குது, அதனால அதையும் சொல்லி கொடுத்துருங்கோன்னு சொன்னாங்க. சரி, அந்த 17, 18 இன்னைக்கு பண்ணிடலாம். சின்னது தான் அது, பட் நம்ம படித்ததனோட ஆல்மோஸ்ட் அதனோட கண்டினியூவேஷன் தான். இந்த 17th சாப்டர் எப்படி பக்தி தொண்டு எவ்வாறு படிப்படியாக வளர்ந்து உயர்ந்த நிலையை எப்படி ஆகுதுங்கிறத பற்றி ஸ்ரீல ரூபா கோஸ்வாமி விளக்கி சொல்கிறார். முதல்ல என்ன பண்ணணும், சாதனா பக்தி. அது மூலம் பக்தர்கள் தனது ஆன்மீக வாழ்க்கையை தொடங்குகிறார்கள் இல்லையா, அதுலேருந்து தான் சாதனா பக்தி. அப்புறம் குரு மற்றும்
சாஸ்திரங்களின் வழிகாட்டுதலின்படி பக்தி தொண்டை செய்கிறான். அதை வச்சு அடுத்தது 2வது பாவ பக்தி படித்தோம். அடுத்து பாவ பக்தி, அடுத்தது 3வது பிரேம பக்தி. உண்மையான பக்தனுக்கு கிருஷ்ணனோட சேவையே அதே தான் குறியிலே தான் இருப்போம். யாருக்கு? உண்மையான பக்தனுக்கு. பொருள் இன்பம், புகழ், செல்வம், அந்த முக்தி ஆகியவற்றை அவன் முதன்மையாக விரும்புவதில்லை. மெட்டீரியல்லேருந்து கம்ப்ளீட்டாக டிட்டாச் ஆகி அவன் ஸ்பிரிச்சுவல்லேருந்து வந்துடுறான். பக்தி வளர வளர அது ஜாஸ்தியாக போக போக என்ன ஆகுது? நாமம், ரூபம், குணம் மற்றும் லீலைகளில் அவன் ஒவ்வொன்றுத்தையும் நமக்கு நிறைய தெரிஞ்சுக்கணும்னு அவனுக்கு ஆர்வம் அதிகரிக்கிறது. கிருஷ்ணரிடம் அன்பு அதிகரிக்கிறச்சு என்ன ஆகுது? பக்தனோட இதயம் தூய்மையாகி உலக பற்றுதல் குறைஞ்சு பகவானுடைய முழுசாக சரணாகதி அடையிறோம். ஓகே, அதாவது முக்கியமான கருத்து என்ன இந்த சாப்டரில், 17 சாப்டரில்? சாதனா பக்தி, பாவ பக்தி, பிரேம பக்தி அப்படின்னு படிப்படியாக முன்னேறிட்டு வரோம். முன்னேற்றம் தான் முக்கிய செய்தி. சுருக்கமாக சொல்லணும்னா, பக்தி தொண்டை செய்வதன் மூலம் பக்தி வளர்றது. அதாவது ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றணுன்னா எங்கே தண்ணி விடணும்? அந்த ரூட்டில் தான் விடணும். சில பேர் செடிக்கு மேலே கிளையில் அந்த இலையிலெல்லாம் விடுறோம். அது விடக்கூடாது. எங்கே விடணுமோ அங்கே விட்டாக்கா அது மரம் வளரும். அது மாதிரி நமக்கு எங்கே பக்தி தொண்டை வளர்கிறதுக்கு என்ன வேணும்? நமக்கு சாதனா பக்தி, பாவ பக்தி, பிரேம பக்தி இதெல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு அதை பக்தியாக மலர வச்சிடலாம். பாவம் பரிபக்குவம் அடைந்து கிருஷ்ண பிரேமி ஆகிறது. இதுவே பக்தி வாழ்க்கையின் உயர்ந்த நிலை. ஓகே, இதுதான் 17 சாப்டர். 18 சாப்டர் என்ன பண்ணுறோம்? அதையும் கண்டினியூஷன் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த 18th கிருஷ்ணருடைய பக்தி எவ்வாறு இன்னும் ஆழமாக எப்படி பக்தி ரசமாக அனுபவிக்கப்படுறது அப்படிங்கிறத விவரமாக சொல்கிறார். பக்தி ரசம் அப்படின்னா இந்த கிருஷ்ணருடன் பக்தனுக்கு ஏற்படும் ஆன்மீக அன்பின் இனிமையான அனுபவம் ஆகும். பக்தன் கிருஷ்ணரிடம் கொண்டுள்ள நிலையான அன்பு, அதாவது நிலையான அன்புங்கிறது சாயபாவம், பல்வேறு ஆன்மீக உணர்வுகளுடன் இணைந்து பக்தி ரசமாக வெளிப்படுகிறது. இது நீங்கள் பக்தி சாஸ்திரியில் இன்னும் டீட்டெயிலாக படிக்கணும். நான் ஜஸ்ட் உங்களுக்கு இது கொடுத்துருக்கேன். பக்தனின் இதயத்தில் கிருஷ்ணரை பற்றிய அன்பு, நினைவு, ஈடுபாடு, ஆனந்தம் ஆகியவற்றை அதிகரிக்கும் போது அது இன்னும் வேகமாக ஆழமாக போகிறது பக்தி. இந்த பக்தி ரசம் பொருள் உலகத்தின் இன்பத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. பக்தி ரசங்கிறதுக்கு மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது. கிருஷ்ணருடன் கொண்டுள்ள தூய ஆன்மீக உரையிலிருந்து கிடைக்கும் ஆனந்தம். பக்தன் கிருஷ்ணரின் நாமம், ரூபம், குணம் இதிலேருந்து அனுபவிக்கும் போது அவனுடைய ஆன்மீக உணர்வு மேலும் உயர்ந்து போகிறது. கிருஷ்ணரிடம் உள்ள அன்பு எந்த அளவுக்கு அதிகரிக்கிறதோ அந்த அளவுக்கு பக்தனின் ஆன்மீக ஆனந்தமும் அதிகரிக்கிறது. அதனால தான் அந்த மங்களாரத்தி எல்லாம் பண்ணும்போது நம்மளை மறந்துட்டு கண்ணை மூடின்னு ஆடி பக்தி பரவசத்தில் ரொம்ப இதுவாக ஆடின்னு இருப்பாள். அது என்ன? அது பக்தி பரவசம் ஆகிடுறது. அவெல்லாம் கிருஷ்ணர்கிட்டக்கு நல்லா கிட்டக்க நெருங்கி வந்தாச்சு அவெல்லாம். ஓகே, இதில் முக்கியமான கருத்து 18 சாப்டரில் வெறும் பக்திங்கிறது வெறும் கடமையாக இருக்குது. தொடங்கி அந்த கிருஷ்ணர்கிட்ட ஆழ்ந்த அன்பாக வச்சிருந்து அது நமக்கு கடமை இல்லை. ஐயோ கிருஷ்ணர் இன்னைக்கு பார்க்கலன்னா, மங்களாரத்தி பார்க்கலன்னா நன்னா இல்லை அப்படின்னு நம்ம அந்த ஃபீலிங் வந்தாச்சு இல்லையா? அந்த மாதிரி அது போக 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 பக்தி ரசமாக அனுபவிக்கப்பட முடியும். ஒரே வரியில் 18 சாப்டர் சொல்லணும்னா, கிருஷ்ணனுடைய தூய அன்பு செய்யப்படும் பக்தி தொண்டு பக்தனின் இதயத்தில் அவனது அளவற்ற ஆன்மீக ஆனந்தமான பக்தி ரசத்தை வெளிப்படுகிறது. ஓகே, இது 17 18க்கும் நான் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி யாராவது சொல்லுங்க. வீடியோ கிளியரா இருக்கா? இருக்கு மாதாஜி. ஓகேம்மா, ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது நானே பண்ணியிருந்தேன், என்னோட வீடியோ இது பிபிடி இது. ரொம்ப கிளியரா இருக்கு மாதாஜி. முன்ன இருந்ததை விட இது நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. ஓகே மாதாஜி. தூய பக்தியால் எதையும் முழுமையாக சுத்தமாகும் போது பகவான், இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அதே பாயிண்ட் தான் இங்க வரப்படுது.
இதயம் முழுமையாக சுத்தமாகும் போது பகவான் கிருஷ்ணரிடம் ஆழ்ந்த அன்பு மலர்கிறது. இந்த நிலையில் பக்தன் பௌதீக பற்றுகளால் எளிதில் அசைக்கப்படுவதில்லை. ராதாகிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதே அவரது முக்கிய ஆர்வமாக இருக்கிறது. இது உயர்ந்த பக்தியான உத்தம அதிகாரி நிலைக்கு கொண்டு செல்கிறது. நம்ம படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா? மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி எல்லாம் அந்த நிலைக்கு கொண்டு போய் விடுறது நம்மள. மெய் மறந்த காதலியின் அறிகுறிகள். பக்தியின் ஆழமான வளர்ச்சியில் உள்ளத்தில் ஆன்மீக ஆனந்தம் பெருகுகிறது. அந்த ஆனந்தம் வெளிப்படையான உடல் மற்றும் மன அறிகுறிகளாகவும் தோன்றலாம். கண்ணீர் போன்ற சில பேருக்கு உட்கார்ந்து பகவான் சாமிக்கு ஏத்தாப்புல இருந்து பகவானுக்கு ஏத்தாப்புல பிரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது கண்ணில் தண்ணி வரும். அதெல்லாம் பரவச அறிகுறிகள். பகவான் மீதான ஆழ்ந்த அன்பின் பற்றுல அதனால ஏற்படுறது. இந்த நிலை சாதாரண பௌதீக உணர்ச்சி அல்ல, கிருஷ்ணருடன் உள்ள ஆன்மீக உறவின் வெளிப்பாடு. அந்த நிலை எப்போ வரும்? நமக்கு தூய பக்தர்களின் தொடர்பு மூலம் பக்தி தொண்டில் முன்னேற்றம் பெறுவது முக்கிய வழியாகும். நமக்கு எப்போதுமே டிவோட்டிஸ் அசோசியேஷன் இருக்கணும். அதாவது தூய பக்தர்களோட அசோசியேஷன் இருக்கணும். எல்லாரோடைய அசோசியேஷன்ல தூய பக்தர்களோட அசோசியேஷன் இருக்கணும். கிருஷ்ணரின் அல்லது அவரது தூய பக்தரின் விசேஷ கருணையாலும் உயர்ந்த நிலை கிடைக்கலாம். அத்தகைய விசேஷ கருணையால் திடீர் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படுவது மிகவும் அரிது. ஆகவே தூய பக்தர்களுடன் தொடர்பு கொண்டு பக்தி தொண்டை தொடர்ந்து செய்வது வலியுறுத்தப்படுகிறது. ஓகே, இதுக்கு எக்ஸாம்பிள் யாரை சொல்லலாம்? பிரகலாதரின் உதாரணம் சொல்லலாம். நாரத முனிவர் பிரகலாதரின் கிருஷ்ணர் மீதான இயற்கையான ஈடுபாட்டை உயர்ந்த பக்தியின் உதாரணமாக ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய பக்தி பௌதீக ஆசையால் உருவானது அல்ல, இயற்கையாகவே வளர்ந்த அன்பாக காட்டப்படுகிறது. ஓகே, முழுமுதற் கடவுள் மீதான இத்தகைய ஆழ்ந்த பற்று மெய்மறந்த காதலின் அடிப்படையாகிறது. நாரத முனிவரின் முன்னேற்றம். நாரத முனிவர் மகா முனிவர்களின் தொடர்பை பெற்றதன் மூலம் பக்தியில் முன்னேறினார் இல்லையா? அவ 4 மாசத்துக்கு அந்த முனிவர்கள்லாம் அவ வீட்டுல தங்கியிருந்தா. அவ அம்மா அவெல்லாம் சமைச்சு சாப்பிட்ட பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி போட்டு அவ அம்மா ஒரு மெய்டா இருந்திருந்தா அவெல்லாம் படிக்கிறதெல்லாம் கேட்டுட்டே இருந்தார் இல்லையா? அதனால அவ மூலியமா முனிவர்கள் கிட்ட இருக்க தொடர்பெல்லாம் 5 வயசுல இருந்தே அவருக்கு பக்தி அதுலேருந்து முன்னேறினார். அவர்களிடமிருந்து பகவானை பற்றிய அருளுரைகளை தொடர்ந்து கேட்டார். காலப்போக்கில் அந்த கேட்பும் சாது சங்கமும் முழுமுதற் கடவுள் மீதான அன்பை வளர்த்தன. இதனால் பக்தியின் முன்னேற்றத்தில் கேட்பது மற்றும் தூய பக்தர்களின் தொடர்பு மிக முக்கியமானது என்பதை அறியலாம். ஓகே, தூய பக்தர்களின் தொண்டு, பக்தி தொண்டு, கேட்பது, கிருஷ்ணர் மீதான ஆழ்ந்த பற்று. பகவத் அன்பு வளரும் போது பக்தனின் சித்தம் ஆன்மீக ஆனந்தத்தால் நிரம்புகிறது. சில அரிய சந்தர்ப்பங்களில் கிருஷ்ணர் அல்லது அவரது பக்தரின் விசேஷ கருணையால் திடீர் முன்னேற்றம் ஏற்படலாம். நமது நடைமுறை சாது சங்கம், பக்தி தொண்டு, பகவானை பற்றி கேட்பது ஆகியவற்றை தொடர்ந்து வளர்த்து கொள்ளலாம். ஏதோ கொஞ்சம் போதும் நம்ம வந்துடுச்சுன்னா போதும்னு நினைச்சுடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. இன்னும் நம்ம எவ்வளவு காலம் நம்ம கிருஷ்ணர் கிட்டக்கு வரணும்னாக்க சாது சங்கம், பக்தி தொண்டு, பகவானை பற்றி கேட்டுட்டே இருக்கணும். பகவத்கீதை, பாகவதம் கிளாஸ்ல எல்லாம் திரும்பி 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 அட்டன் பண்ணி கேட்டுட்டே இருந்தாலே, அந்த மாதிரி பக்தர்களோட உறவு வச்சிருந்தாலே, சேவையும் செய்யறதும் இம்பார்ட்டன்ட். அதுல சேவைன்னா என்ன சேவைனாலும் டெய்டிக்கு அலங்காரம் பண்ணுறது, அதாவது தீட்சை எடுத்து வரலாம், அதை பண்ணலாம். இல்லைன்னா போய் டெய்டியில் இருக்கிற இந்த ஹால் எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுக்கலாம். கிச்சனில் போய் சமையலுக்கு கரியாய்க்கு நறுக்கி கொடுக்கலாம், சமைக்கலாம். இதெல்லாம் டெய்டி ஒர்ஷிப், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பகவானுக்கு பிரசாதம் பண்ணுறது, அப்புறம் பஜன் பண்ணுறது, பஜனை கிரியா இல்லையா, பஜனை பண்ணுறது, எத்தனையோ இருக்குது. இப்போ இந்த மாதிரி உட்காந்து நமக்கு தெரிஞ்சதை நம்ம மற்றவாளுக்கு சொல்லி தருது. இதெல்லாம் ரொம்ப பக்தியை வளர்க்கறதுக்கு ரொம்ப விசேஷமானது. ஓகே, எஸ் மாதாஜி, படிக்காது படிக்கலாம் மாதாஜி. படிங்கம்மா. அத்தியாயம் 17. மெய்மறந்த காதல். ஒழுங்குபடுத்தப்பட்ட பக்தி தொண்டினை மேற்கொள்ளும் போது ஒருவன் உண்மையில் ஜட இயற்கை குணங்களை கடந்த உன்னத நிலைக்கு உயர்கிறான். அச்சமயம் அவனது உள்ளம் சூரியனைப் போல் மின்னும்.
சூரியன் பிற கோள்களுக்கு மேலே மிக உயரத்தில் இருக்கிறது. அதனை எந்த ஒரு மேகமும் மூடுவதற்கு சாத்தியமில்லை. அதுபோல ஒரு பக்தன் சூரியனைப் போல் தூய்மையாகும் பொழுது அவனது உள்ளமெங்கிலும் மெய்மறந்த காதல் பரவுகின்றது. அது சூரிய ஒளியை விட புகழ் மிக்கதாகும். அச்சமயமே கிருஷ்ணர் மீதான பற்று நிறைவடைகின்றது. அதன் தொடர்ச்சியாக ஒரு பக்தன் அவனது மெய்மறந்த காதலில் பகவானுக்கு தொண்டு செய்ய ஆர்வமுடையவனாகிறான். இந்நிலையிலேயே அப்பக்தன் நிறைவான பக்தி என்னும் உத்தம அதிகாரி நிலையில் இருக்கிறான். அப்படிப்பட்ட பக்தன் உலகியல் பாசத்தால் கிளர்ச்சி அடைவதில்லை. அவன் ராதாவிற்கும் கிருஷ்ணருக்கும் தொண்டு செய்வதில் மட்டுமே ஆர்வமுடையவனாகிறான். இதனை தெளிவுபடுத்துவதற்கு முந்தைய அத்தியாயங்களில் பக்தி தொண்டின் அடையாளங்கள், நாம் எவ்வாறு நமது இப்போதைய புலன்களுடன் பக்தி தொண்டு செய்து படிப்படியாக தன்னிச்சை காதலின் மெய்மறைந்த நிலைக்கு உயரலாம் என்னும் உபதேசங்களுடன் விளக்கப்பட்டன. மேலும் இருவகை பக்தி தொண்டுகளான ஒழுங்குமுறை விதிகளின் கீழ் பக்தி தொண்டு, தன்னிச்சையான காதல் மூலம் பக்தி தொண்டு என்பவை பற்றியும் கூறப்பட்டது. ஒழுங்குமுறை விதிகளின்படி செய்யப்படும் பக்தி தொண்டு நிலைக்குள் இரு பிரிவுகள் செயல் மிக்கது, ஆற்றல் மிக்கது என்று உள்ளன. பக்தி தொண்டின் ஆற்றல் மிக்க பகுதியானது பாவம் எனப்படும். இது தொடர்பாக தந்திரங்களில் ஒரு குறிப்பு காணப்படுகிறது. அதில் மெய்மறத்தல் என்பதே முழுமுதற் கடவுள் மீது கொண்ட காதலின் முதல் அடையாளமாகும் என்றும், அந்நிலையில் ஒருவனிடம் கண்ணீர் பெருகும், மெய் நடுங்கும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த அடையாளங்கள் எப்போதுமின்றி சில சமயங்களில் மட்டுமே வெளிப்படுகின்றன. மன்னர் அம்பரீசர் துர்வாச முனிவரால் துன்பத்திற்குள்ளான போது அவர் பகவானின் தாமரை திருவடிகளை சிந்திக்க தொடங்கினார். உடனே அவர் உடலில் சில மாற்றங்கள் காணப்பட்டன. அவரது விழிகளிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மெய்மறந்த நிலையின் அடையாளங்கள் இவையாகும். அவை உடல் நடுக்கத்தாலும் கண்ணீர் வழிவதாலும் புலனாகின்றன. இம்மெய்மறந்த அடையாளங்கள் வெளிப்படையாக தோன்றிய பின்னர் அவை மனதினில் தங்கிவிடுகின்றன. இம்மெய்மறந்த நிலை சமாதி எனப்படும். போற்றத்தக்க இந்நிலையே கிருஷ்ணருடன் எதிர்காலத்தில் பரிமாறிக்கொள்ளும் காதல் லீலைகளுக்கு காரணமாகின்றது. மெய்மறந்த இந்நிலைக்கு உயர்வு பெறுவதற்கு 2 வழிகளே சாத்தியமாக இருக்கின்றன. மாதாஜி, அந்த சமாதிங்கிற நிலைமை அடையிறதுக்கு ரொம்ப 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 பிரயத்தனப்படணும். பிரயத்தனப்படணும்னு நான் சும்மா ஒரு நாள்ல 2 நாள்ல 1 மாசம் 2 மாசத்துலலாம் வர காரியங்கள் இல்லை. அதெல்லாம் நல்லா நம்ம நல்லா வருஷக்கணக்காக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தால் தான் அந்த நிலையை அடைய முடியும். அதை அடைஞ்சிட்டாக்க அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. அதனால அதை அடையிறதுக்கு உண்டான முயற்சிகளை நம்ம மேற்கொள்ளணும். நம்ம எல்லாராலையும் சமாதி நிலைக்கு வர முடியாது. வரணும்னு ஆசைப்பட்டோம்னா அந்த அதை போய் டச் பண்ணுற அளவுக்கான நம்ம கொண்டு போகலாம், நம்மளால பண்ண முடியும். எஸ் மாதாஜி. மெய்மறந்த இந்நிலைக்கு உயர்வு பெறுவதற்கு 2 வழிகளே சாத்தியமாக இருக்கின்றன. ஒரு வழி தூய பக்தர்களுடன் கொள்ளும் நித்திய தொடர்பாகும். மற்றொரு வழி கிருஷ்ணரின் சிறப்பு கருணையினால் அல்லது கிருஷ்ணரின் தூய பக்தரின் கருணையினால் ஆனதாகும். மெய்மறந்த வாழ்க்கை நிலைக்கு உயர்வு பெறுவது பொதுவாக தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பின் மூலமே எய்தப்படுகின்றது. கிருஷ்ணரின் சிறப்பு கருணையால் அல்லது அவரது பக்தரின் கருணையினால் அந்நிலைக்கு உயர்வதென்பது மிகவும் அரிதானதாகும். இதன் பொருள் என்னவென்றால், தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பின் மூலம் ஒருவன் பக்தி தொண்டினை உறுதியுடன் செய்ய வேண்டும் என்பதாம். அப்போதுதான் அவன் தன்னை அந்நிலைக்கு நிச்சயமாக உயர்த்தி கொள்ள முடியும். அசாதாரணமான சமயங்களில் உண்மையில் கிருஷ்ணரின் சிறப்பு கருணை நிச்சயம் உண்டு. நாம் கருணையினை எப்போதும் எதிர்பார்த்தே இருத்தல் வேண்டும் என்ற போதிலும் கூட நாம் சோம்பேறியாக கிருஷ்ணரின் கருணையினை எதிர்பார்த்து கொண்டிருக்க கூடாது. நித்திய கடமைகள் கட்டாயம் செய்யப்பட வேண்டும். சில சமயம் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ செல்லாத ஒருவன் சிறந்த அறிஞனாக அங்கீகரிக்கப்படலாம், அல்லது பெரிய பல்கலைக்கழகங்கள் அவனுக்கு சிறப்பு பட்டங்கள் அளிக்கலாம். அதற்காக எல்லோருமே பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லாமல் பல்கலைக்கழகங்களின் சிறப்பு பட்டங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று பொருளாகாது. அதனால் ஒருவன் பயபக்தியுடன் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை நிறைவேற்ற வேண்டும். அதே சமயம் கிருஷ்ணர் அல்லது அவரது பக்தரின் கருணையின் மீது நம்பிக்கை வைத்தல் வேண்டும். மாதாஜி, யாரா படிக்கிறீங்களா? பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை படிங்க. பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடிப்பதன் மூலம் மெய்மறந்த காதல் நிலைக்கு உயரலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டு நாரதரின் வாழ்க்கை சரித்திரத்தில் காணப்படுகின்றது. அது ஸ்ரீமத் பாகவதத்தில் வியாச தேவருக்கு விளக்கப்படுகின்றது. அதில் நாரதர் தனது முற்பிறப்பினை பற்றியும் தான் எவ்வாறு மெய்மறந்து காதல் நிலைக்கு உயர்வடைந்தார் என்பதையும் கூறுகிறார். அவர் எப்போதும்
அவர் எப்போதும் மகாபக்தர்களின் சேவையில் ஈடுபட்டு அவர்களின் அருள் உரைகளையும் திருப்பாடல்களையும் கேட்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் தூய பக்தர்களின் வாயினின்று கிருஷ்ணரின் லீலைகளையும் அவரை பற்றிய பாடல்களையும் கேட்கும் பாக்கியம் பெற்றிருந்த காரணத்தினால் அவற்றின் மீது அவர் தமது உள்ளத்தில் பெரும் ஈடுபாடு உடையவரானார். அவர் இவ்வாறான செய்திகளை கேட்பதில் பேரார்வம் கொண்டிருந்த காரணத்தினால் அவர் தம்முள் கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் படிப்படியாக வளர்ச்சி பெற்றவரானார். கிருஷ்ணர் மீதான தூய காதலுக்கு முந்தையது இது மெய்மறந்த காதலாகும். ஏனென்றால் அடுத்த சுலோகத்தில் நாரத முனிவர் மகாமுனிவர்களின் அருளுரைகளை தொடர்ந்து கேட்டு வந்தபடியால் முழுமுதற் கடவுள் மீதான அன்பில் வளர்ச்சி பெற்றார் என்பதை உறுதி செய்கிறார். இது தொடர்பாக நாரதர் ஸ்ரீமத் பாகவதம் முதற்காண்டம் 5ஆம் அத்தியாயம் 28வது ஸ்லோகத்தில் தொடர்ந்து கூறுகிறார். முதலில் நான் மழை மற்றும் இலையுதிர் காலங்களில் மகாமுனிவர்களோடு தொடர்பு கொண்டு எனது நாட்களை கழித்தேன். ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் அவர்களுக்கு ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை பாடுவதையும் ஓதுவதையும் நான் கேட்பேன். அதனால் எனது உள்ளம் படிப்படியாக தூய்மை அடைந்தது. முழு கவனத்துடன் நான் அவர்களின் உரைகளை கேட்க கேட்க என்னிடமிருந்து ஜட இயற்கை குணங்களான தமோ ரஜோ குணங்களின் பாதிப்பு நீங்கியது. அதன்பின் நான் பகவானுக்குரிய பக்தி தொண்டில் உறுதியாக நிலை பெற்றவனானேன். தூய பக்தர்களின் தொடர்பினால் ஒருவன் எவ்வாறு மெய்மறந்த காதல் நிலைக்கு வளர்ச்சி பெற முடியும் என்பதற்கு இவை அனுபவ உதாரணங்களாகும். அதனால் ஒருவன் காலையிலும் மாலையிலும் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஓதுவதில் ஈடுபட்டிருக்கும் தூய பக்தருடன் நித்திய தொடர்பு கொள்வது அவசியமாகும். இதன் மூலம் ஒருவன் அவனது உள்ளத்தை தூய்மை செய்யும் கிருஷ்ணர் மீதான தூய மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெறவும் வாய்ப்பு பெறுகிறான். இக்கூற்று ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 25ஆம் அத்தியாயம் 25வது ஸ்லோகத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதில் பகவான் கபிலர் கூறுகிறார், இந்த அன்னையே, ஒருவன் உண்மையிலேயே தூய பக்தருடன் தொடர்பு கொள்ளும் பொழுது எனது பக்தி துண்டின் தகு சக்தியானது உணரப்படும் என்று. அதாவது ஒரு தூய பக்தன் பேசும் பொழுது அவரது வார்த்தைகள் கேட்பவர்களின் உள்ளங்களை ஊடுருவி செல்கின்றன. கேட்பது மற்றும் ஓதுவதின் ரகசியம் என்ன? வயிற்றுப்பிழப்பு பேச்சாளர்களில் உன்னத ஆனந்தத்தினை கேட்பவர்களின் உள்ளங்களில் பதிக்க முடியாது. எனினும் பகவானின் தோன்றலில் ஈடுபாடுடைய ஒரு தன்னுணர்வு பெற்ற ஆத்மாவானவன் பேசும் பொழுது கேட்பவர்களுடைய ஆன்மீக வாழ்வினை கொண்டு செலுத்தும் ஆற்றல் பெற்றவனாக இருக்கிறான். ஆகையால் ஒருவன் இது போன்ற தூய மாசற்ற பக்தர்களின் தொடர்பினை ஆடி பெற்றான் என்றால் அத்தொடர்பு மற்றும் தொண்டினால் புதிய பக்தன் முழுமுதல் கடவுள் மீதான பற்றில் காதலில் பக்தியில் நிச்சயம் வளர்ச்சி பெறுவான். பத்ம புராணத்தில் ஒரு புதிய பக்தியின் கதை ஒன்று உள்ளது. அதில் அவன் தன்னை ஆனந்த தளத்திற்கு உயர்த்திக் கொள்வதற்காக பகவானின் கருணை வேண்டி இரவு முழுவதும் நடமாடிக்கொண்டே இருந்தாள் என்று கூறப்படுகிறது. எனினும் சில சமயம் ஒருவன் பக்தி தொண்டுக்கான முறைகள் எதையும் பின்பற்றாமல் திடீரென்று கிருஷ்ணர் மீதான பக்தியில் வளர்ச்சி பெறுகிறான். ஒருவன் பக்தி மனப்பான்மையில் திடீரென வளர்ச்சி பெறுவதற்கு காரணம் கிருஷ்ணர் அல்லது அவரது பக்தரின் விசேஷ கருணையே. கிருஷ்ணரின் காரணமற்ற கருணையினால் விளைந்த இந்த மெய்மறந்த ஆனந்த உணர்வுகளின் வளர்ச்சியானது 3 வகையாக பிரிக்கப்படுகின்றது. அவை கேட்பதனால், பார்ப்பதனால் மற்றும் நல் வாழ்த்துக்களினால் வளர்ச்சி பெறுவது என்பது ஆகும். நாரதிய புராணத்தில் பேசுவதானால் வளரும் மெய்மறந்த காதலை பற்றி இதோர் குறிப்பு காணப்படுகின்றது. அதில் பகவான் கிருஷ்ணர் நாரதிடம் கூறுகிறார், ஓ பிராமண சிரேஷ்டரே, முற்றிலும் உணர்ந்த ஆனந்தமும் சர்வமங்களும் உடைய எனது மாசற்ற பக்தியில் நீ வளர்ச்சி பெற நான் உண்மை ஆசீர்வதிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதா. வேற யாராவது படிங்க மாதாஜி. எங்க படிக்கணும் மாதாஜி? படிங்க. படிங்க பிரபுஜி, நீங்க படிங்க. பார்ப்பதனால் கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெரும்பற்றி ஸ்கந்த புராணத்தில் ஒரு குறிப்பு காணப்படுகிறது. அதில் ஜாங் பகுதியில் வாழ்ந்தவர்கள் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை பார்த்தவும் அவர் மீது வைத்த தமது விழிகளை மீண்டும் திரும்ப பெற முடியாத வண்ணம் அப்படியே திக்பிரமை பிடித்து நின்றனர் என்று கூறப்படுகிறது. மனமார்ந்த வாழ்த்துக்களை பொறுத்த மட்டில் சுக சம்ஹிதையில் குறிப்பு காணப்படுகின்றது. அதில் நாரதர் ஸ்ரீல வியாசதேவரிடம் கூறுகையில், ஸ்க்ரால் பண்ணுங்க மாதாஜி. மாதாஜி ஸ்க்ரால் பண்றேன். போக மாட்டேங்குது பார்க்குறேன். ஓ,
லாஸ்ட் பேஜ் இல்லை மாதாஜி, கையில் புக் இருக்கிறோம் படிச்சிருங்கம்மா. படிக்கிறேன் மாதாஜி. அப்புறம் அடுத்த முழுமுதற் பேஜ் முழுமுதற் கடவுளின் மிகச் சிறந்த பக்தனை நீர் மைந்தனாக பெற்றுள்ளீர். பக்தி தொண்டின் எந்த விதமான ஒழுங்குமுறை விதிகளையும் பின்பற்றாமல் பல்வேறு பிறப்புகள் பக்தி தொண்டு செய்வதனால் பெரும் பல அடையாளங்களை அவன் ஏற்கனவே வளமுடன் பெற்றிருக்கிறான் என்பதை என்னால் காண முடிகிறது என்று. கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலை பற்றி ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் 4ஆம் அத்தியாயம் 3வது ஸ்லோகத்தில் ஒரு குறிப்பு உள்ளது. அதில் நாரதர் மன்னர் யுதிஷ்டிரிடம் கூறுகிறார், அன்பார்ந்த மன்னனே, பிரகலாதரின் குணத்தை பற்றி விவரிப்பது மிகவும் கடினமாகும். அவர் கிருஷ்ணர் மீது இயற்கையிலேயே ஈடுபாடுடையவராக இருக்கிறார். நான் அவரது உண்மையான குணநலனை எடுத்துரைப்பது மிகவும் அரிதாகும் என்று இதன் பொருள் என்னவென்றால், கிருஷ்ணர் மீது பிரகலாதர் கொண்ட மெய்மறந்த காதலின் இயற்கையான வளர்ச்சியானது பகவான் கிருஷ்ணரின் கருணையினாலானது என்று நாரதர் ஒத்துக்கொள்கிறார் என்பதாகும். கிருஷ்ணர் மீது பிரகலாதர் கொண்ட இந்த இயற்கையான ஈடுபாடு நாரதரின் கருணையினால் விளைந்ததாகும். பிரகலாத மன்னர் அவரது தாயின் கருப்பையில் இருந்த பொழுது பக்தி விஞ்ஞானத்தை பற்றி நாரதர் அவரது தாய்க்கு உபதேசித்தார். அதே சமயம் கருப்பையில் உள்ள அவளது குழந்தையும் கூட தனது உபதேசத்தின் மூலம் பயனடைய வேண்டும் என்று நாரதர் விரும்பினார். முழுமுதற் கடவுளின் அதிகாரம் பெற்ற பக்தரும் அவரது சிறந்த துணைவருமான நாரதர் பிரகலாத மன்னர் புண்ணிய மூர்த்தியாக விளங்க வேண்டும் என்று விரும்பிய காரணத்தினால் அவர் மிகச் சிறந்த பக்தர்களின் எல்லா குணநலன்களிலும் நல்வளர்ச்சி பெற்றார். இதுவே உண்மையான ஈடுபாடாகும். இதற்கு காரணம் முழுமுதற் கடவுளின் விசேஷ கருணை அல்லது நாரதர் போன்ற அவரது சிறந்த பக்தரின் விசேஷ கருணையாகும். ஸ்கந்த புராணத்தில் ஒரு குறிப்பு உள்ளது. அதில் பர்வத முனிவர் நாரதரிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய நாரதரே, எல்லா முனிவர்களிலும் நீரே கீர்த்தியும் சிறப்பும் மிக்கவராவீர். உமது நல்லாசியால் இலிக்குளத்தில் பிறந்த ஒரு வேடன் கூட பகவான் கிருஷ்ணரின் மிகச் சிறந்த உயர்ந்த பக்தனாவான். கிருஷ்ணர் மீதான இந்த மெய்மறந்த காதல் 5 பிரிவுகளை உடையது. அவை என்னவென்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் பின்னர் விவரிப்பார். ஹரே கிருஷ்ணா. இந்த பேஜ் லாஸ்ட் பேஜில் வரணும். அது லாஸ்ட் பதில் முன்னாடி போட்டுட்டேன். ஆனால் இது எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்துட்டு இருக்கேன் அப்போலேருந்து இது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ 17 சாப்டர் முடிஞ்சிச்சு. ஆஞ்சா கல்பத ரூபசிச்ச கிருபா சுத்திபிய வச்ச பதித்தா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. பக்தி ரசந்தத்தில் 18வது சாப்டர் பார்க்கலாம். கிருஷ்ணரிடம் ஆழ்ந்த பற்று, அதாவது ஆசக்தி, எல்லாவற்றையும் விட கிருஷ்ணரே மனதின் மையமாக மாறும் நிலை. கிருஷ்ணரின் திருநாமம், திருவுருவம், திருகுணங்கள், திருலீலைகள் ஆகியவற்றில் மனம் முழுமையாக இருப்படக்கும் நிலையே ஆசக்தி. ஆசக்தினா என்ன? கிருஷ்ணரின் திருநாமம், திருவுருவம், திருகுணங்கள், திருலீலைகள் எல்லாத்துலேயும் மனம் முழுமையாக ஈடுபடும் நிலை தான் ஆசக்தி. இது ஒரு கொஸ்டினாகவே இருக்கும் அப்புறமா உங்களுக்கு. ஆசக்தி என்றால் என்ன? பக்தியின் மேம்பட்ட நிலை. மனம் எப்போதும் கிருஷ்ணரை நினைக்கும். 2வது பாயிண்ட், உலக பற்றுகள் இயல்பாக குறையும். கிருஷ்ணருடன் உள்ள உறவு மிகவும் இனிமையாக உணரப்படும். எங்கிருந்தாலும் மனம் கிருஷ்ணரிடையே இருக்கும். ஓகே, இந்த இத்தனை பாயிண்ட்ஸ் எழுதணும் அதுக்கு. ஆசக்தியின் உன்னத எடுத்துக்காட்டுகள் எக்ஸாம்பிள் கொடு அப்படின்னு சொன்னால், அன்னை யசோதா கிருஷ்ணரை தனது அன்பு மகனாக கருதி அளவற்ற வாத்சல்யத்துடன் நேசித்தார். விருந்தாவன கோபிகைகள் கிருஷ்ணரின் புல்லாங்குழல் ஓசை கேட்டவுடன் தங்கள் மனமும் உயிரும் முழுவதும் அவரிடமே ஈர்க்கப்பட்டன. இது ஆசக்திக்கு எக்ஸாம்பிள்ஸ் 2 வச்சுக்கோங்க. இதில் டேக்கப் என்னன்னா, உண்மையான ஆசக்தி என்பது கிருஷ்ணரே வாழ்வின் மையமாக மாறும் நிலை. அன்னை யசோதாவும் விருந்தாவன கோபிகளும் அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள். அதுக்கு எக்ஸாம்பிள் மன்மனா பவ மத் பக்தோ, பகவத்கீதை 9.34. யாருக்கா தெரியுமா அந்த ஸ்லோகம்? எப்போதும் என்னையே நினைத்து என் பக்தனாக இரு அப்படின்னு சொல்றேன். அந்த ஸ்லோகத்தினோட மீனிங் எப்போதும் என்னையே நினைத்து என் பக்தனாக இரு. ஸோ ஆசக்தியின் அறிகுறிகள்: கிருஷ்ணர் கதைகள் கேட்க ஆவல், ஹரிநாம ஜபத்தில் மகிழ்ச்சி, பக்தர்களுடன் இருப்பதில் சந்தோஷம், உலக இன்பங்களில் விருப்பம் குறையணும், சேவையில் சோர்வில்லாத மனம். ஸோ பக்தியினோட வளர்ச்சி எப்படி வளரணும்? ஸ்ரத்தா, சாது சங்கம், பஜனக்கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, ருச்சி, ஆசக்தி, பாவம், பிரேமை.
பக்தி ஒரே நாளில் கிடைப்பது அல்ல, படிப்படியாக வளர்ந்து இறுதியில் ஆசக்தி என்ற ஆழ்ந்த கிருஷ்ண பற்றி அடைகிறது. ஆசக்தியின் சிறந்த உதாரணங்கள் படிச்சுட்டோம் நம்ம. பிருந்தாவன கோபிகைகள், யசோதா தாய், நந்த மகாராஜினும். ஒரு 2 போராது 4 குடுன்னு சொன்னா நந்த மகாராஜும் எழுதலாம். சீலரூப கோஸ்வாமி அவர்களின் மனம் எப்போதும் கிருஷ்ணரிடமே இருந்தது, அதையும் சேர்த்து எழுதலாம். ஓகே, ஆசக்தியை எப்படி வளர்க்க முடியும்? தினமும் ஹரிநாம ஜபம் பண்ணணும், ஸ்ரீமத் பாகவதம் கேட்கணும், வைஷ்ணவர்களுடன் அவளோட சாது சங்கம் இருக்கணும், ஆலய சேவை, அப்பப்போ டெம்பிளுக்கு போயிட்டு கோயிலில் போய் சேவை செய்யணும். கிருஷ்ணருக்காக எல்லாவற்றையும் செய்யணும். எல்லாம் யாருக்காக செய்யணும்? கிருஷ்ணருக்காக செய்யணும். உலகப்பற்று குறையும் போது கிருஷ்ணர் பற்றி இயல்பாக அதிகரிக்கும். கிருஷ்ணரை நேசிப்பதே வாழ்க்கையின் உண்மையான குறிக்கோள். உலகப்பற்று குறையணும்னா என்ன பண்ணணும்? கிருஷ்ணர்கிட்ட பற்று வைக்க ஆரம்பிக்கணும். ஒரு மெட்டீரியல் வேர்ல்டில் ஒரு டிவி இருந்ததுன்னா அதோட நம்ம சாட்டிஸ்ஃபை ஆகிட்டு, ஒரு வீடு இருந்தால் அதோட இருக்கணும், இன்னும் 10 வீடு வாங்கணும், 10 பில்டிங் வாங்கணும் அப்படின்னு நம்ம ஆசையை வளர்த்துட்டே போனோம்னா இங்கே வளராது. இந்த கிருஷ்ணர் பற்றி வளர்கிறதுக்கு கம்மியாயிடும். நமக்கு வேணுங்கிறது பேசிக் நெசசிட்டிஸ் கிடைச்சாச்சுன்னா திருப்தி அடைஞ்சுட்டு இது பேசிக்கை விட கொஞ்சம் கூடவே வச்சுக்கணும். ஏன்னா இப்போ மெடிக்கல் இதுக்கெல்லாம் போனாக்க அதுக்கெல்லாம் பைசா போகணும், அதுக்கெல்லாம் ரஜோகுணம் மாதிரி இருக்கும். இருந்தாலும் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு சேர்த்து வச்சுட்டு கிருஷ்ணரை நேசிக்க ஆரம்பிக்கணும். உலகப்பற்றுகள் குறுகிய கிருஷ்ணரின் திருவுருவடிகளின் மனம் முழுமையாக நிலை பெறுகிறது. அதுதான் உண்மையான ஆசக்தி. கிருஷ்ணரின் திருவடிகளின் அன்புடன் சரணடைந்து செய்யப்படும் சிறிய சேவையும் பக்தியின் உயர்ந்த நிலையை நோக்கி நம்மை முன்னேற்றுகிறது. கிருஷ்ணரை நேசிப்பதே வாழ்க்கையின் உண்மையான வெற்றி. நிறைவுரை. உலகப்பற்றுதல் குறைய கிருஷ்ணரின் திருவடிகளின் மனம் முழுமையாக நிலை பெறுகிறது. அதுதான் ஆசக்தி. அன்புடன் சரணடைந்து சிறிய சேவையும் பக்தியின் உயர்ந்த நிலையை நோக்கி நம்மை முன்னேற்றுகிறது. சின்ன சேவை செஞ்சா கூட போறோம். ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாருக்கும் புஸ்தகம் வாங்கி கொடுக்குறோம்னா அது டெம்பிள் மூலியமாக அது இப்போ எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குறா. பகவத்கீதை, இது பாகவதம் புக்கெல்லாம் அதை வாங்கி கொடுத்து மாதம் இத்தனை படத்தை கட்டுக்கும் சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு சேவை தான். அந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா அதில் கிருஷ்ணர் அடையிறதுக்கு இதெல்லாம் ஒரு வழிகள். கிருஷ்ணரை நேசிப்பதே வாழ்க்கையின் உண்மையான வெற்றி. அதே பாயிண்ட் தான். ஸோ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிக்குமா? மனுப்பிரியா மாதாஜி, நீங்க தான் இன்னும் படிக்கல இல்லையா? எஸ் மாதாஜி. படிக்குமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அத்தியாயம் 18. மெய்மறந்த காதலில் ஒருவரின் குணநலன். ஸ்ரீ மாதாஜி கொஞ்சம் ஜூம் பண்றீங்களா மாதாஜி? ரொம்ப குட்டியா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அடுத்து உண்மையிலேயே கிருஷ்ண மீதான மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெற்ற ஒருவனுடைய குணநலன்களை பற்றி விளக்குகிறார். அக்குணநலன்கள் பின்வருமாறு. பகவானின் பக்தி தொண்டில் தனது நேரத்தை செலவிடுவதில் எப்போதும் ஆர்வமுடையவனாக இருப்பான். அவன் சோம்பலை விரும்புவது இல்லை. அவன் ஒரு நாளில் 24 மணி நேரமும் கவனம் சிதறாது பக்தி தொண்டு செய்வதையே விரும்புவான். அவன் எப்போதும் அடக்கமுடையவனாகவும் ஊக்கமுடையவனாகவும் இருப்பான். உலகியல் ஈடுபாடுகள் அனைத்திலும் இருந்து எப்போதும் பற்றறுத்தவனாக இருப்பான். தனது செயல்களுக்கு பிரதிபலனாக எந்த விதமான மரியாதையும் அவன் நாடுவதில்லை. கிருஷ்ணர் தனக்கு அருள் புரிவார் என்பதில் எப்போதும் உறுதி உடையவனாக இருப்பான். பகவானுக்கு சிரத்தையுடனும் தொண்டு செய்வதில் அவன் எப்போதும் ஆர்வமுடையவனாக இருப்பான். அவன் பகவானின் புனித நாமங்களை ஓதுவதில் எப்போதும் பற்றுடையவனாக இருப்பான். பகவானின் உன்னத குணங்களை விளக்குவதில் எப்போதும் ஆர்வமுடையவனாக இருப்பான். அவன் பகவானின் லீலைகள் நடைபெற்ற இடங்களில், உதாரணமாக மதுரா, விருந்தாவனம், துவாரகை போன்ற இடங்களில் வசிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைவான். நேரத்தை பயன்படுத்துதல். கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெற்ற மாசற்ற பக்தன் எப்போதும் தனது வார்த்தைகளை பகவானின் வழிபாடுகளில் பயன்படுத்துகிறான். தனது மனதினுள் அவன் எப்போதும் கிருஷ்ணரை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றான். தனது உடலை அவன் திருமூர்த்தத்தின் முன்பு வீழ்ந்து வணங்கவோ அல்லது பிற தொண்டுகளுக்காகவோ பயன்படுத்துகிறான். இம்மெய்மறந்த செயல்களின் போது அவன் சில சமயம் கண்ணீர் சிந்துகிறான். இவ்வாறு அவனது முழு வாழ்க்கையும்
ஒரு கணம் கூட பிற செயல்களில் வீணாகாது பகவானின் தொண்டிலேயே ஈடுபடுத்தப்படுகின்றது. ஊக்கமுடைமை. துன்பத்திற்கு காரணமான பல்வேறு காரணங்களுக்கு மத்தியிலும் ஒருவன் துன்பத்திற்கு ஆளாகாது இருக்கும் பொழுது அவன் உடையவன் என்றும் ஊக்கமுடையவன் என்றும் அழைக்கப்படுகின்றான். அடக்கமுடைமைக்கும் ஊக்கமுடைமைக்கும் உரிய சான்று பரீட்சித்து மன்னரின் நடத்தையில் காணப்படுகின்றது. அதனை ஸ்ரீமத் பாகவதம் முதற்காண்டம் 19ஆம் அத்தியாயம் 15வது ஸ்லோகத்தில் காணலாம். தனது மரண வேளையில் தன் முன்பு கூடியிருந்து முனிவர்கள் அனைவரிடமும் மன்னர் கூறுகிறார், அறிவுசால் பிராமணர்களே, நீங்கள் எப்பொழுதும் என்னை உங்களிடம் சரணடைந்துள்ள ஒரு தொண்டனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளுக்கு எனது மனதையும் ஆத்மாவையும் முற்றிலும் ஈடுபடுத்துவதற்காகவே நான் இக்கங்கை நதிக்கரைக்கு வந்திருக்கிறேன். அதனால் எனக்கு நல்லாசி கூறுங்கள். அன்னை கங்கையும் என் மீது மகிழ்ச்சி அடையட்டும். பிராமண புத்திரனின் சாபம் என்னை பிடித்ததை பற்றி நான் கவலைப்படவில்லை. எனது வாழ்வின் இறுதி வேளையில் நீங்கள் எல்லோரும் பகவான் விஷ்ணுவின் புனித நாமத்தை ஓத வேண்டும் என்பதே எனது வேண்டுகோளாகும். அப்போதுதான் அவரது உன்னத குணங்களை என்னால் உணர முடியும். பரீட்சித்து மன்னரின் நடத்தையும் அவரது வாழ்வின் இறுதி நேரத்தில் கூட அவர் அமைதியுடன் இருந்தும் இடையூறுக்கு ஆளாகாத அவரது மனநிலையும் அடக்கமுடைமைக்கும் சிறந்த சான்றாகும். கிருஷ்ணர் மீதான இம்மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெற்ற ஒரு பக்தனின் குணங்களில் இது ஒன்றாகும். பற்றின்மை. புலன்கள் எப்போதும் புலனின்பத்தை விரும்புகின்றன. ஆனால் ஒரு பக்தன் கிருஷ்ணர் மீதான உன்னத காதலில் வளர்ச்சி அடையும் பொழுது அவனுடைய புலன்கள் உலக இச்சைகளால் கவரப்படுவதில்லை. இது போன்ற மனநிலையே பற்றின்மை எனப்படுகிறது. பரத மன்னரின் நடத்தையில் இதற்கு உதாரணம் இருக்கிறது. ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 14ஆம் அத்தியாயம் 43வது ஸ்லோகத்தில் பரத மன்னர் பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் அழகினால் பெரிதும் கவரப்பட்டிருந்தார். அவர் தனது இளமை காலத்திலேயே குடும்பம், குழந்தைகள், நண்பர்கள், அரசு போன்றவற்றையெல்லாம் அருவருக்கத்தக்க மலமாக கருதி துறந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. பற்றின்மைக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணத்தினை பரத மன்னர் உருவாக்கினார். அவர் உலகில் அனுபவித்து மகிழ்வதற்கான அனைத்தையும் பெற்றிருந்தார். ஆயினும் எல்லாவற்றையும் துறந்தார். இதன் பொருள் பற்றின்மை என்பது ஒருவன் செயற்கையாக தன்னை தனியாகவோ பற்றின் மீதான கவர்ச்சிகளுக்கு புறம்பாகவோ வைத்து கொள்ள வேண்டும் என்பதல்ல. அப்படிப்பட்ட கவர்ச்சிகளுக்கு மத்தியிலும் கூட ஒருவன் உலக இச்சைகளால் கவரப்படாமல் இருந்தான் என்றால் அவன் பற்றற்றவன் என்று அழைக்கப்படுகிறான். ஆரம்பத்தில் உண்மையில் ஒரு புதிய பக்தன் தன்னை பற்றுகளின் அனைத்து வகையான கவர்ச்சிகளில் இருந்தும் பிரிந்து தனியே வைத்து கொள்ள முயற்சித்தல் வேண்டும். ஆனால் ஒரு முதிர்ந்த பக்தனின் நிலை என்னவென்றால், எல்லா விதமான கவர்ச்சிகளுக்கு மத்தியில் அவன் இருந்த போதிலும் அவற்றினால் அவன் கவரப்படுவதில்லை. பற்றின்மையின் உண்மையாக அளவுகோல் இதுவே ஆகும். யாராச்சும் படிக்கிறீங்களா மாதாஜி? கர்வமின்மை. படிங்க மாதாஜி. கர்வமின்மை. ஒரு பக்தனிடம் தூய உணர்வின் அனைத்து குணங்களும் இருந்த போதிலும் கூட அவன் சிறிதும் பெருமைப்படாமல் இருந்தான் என்றால் அவன் கர்வமற்றவன் ஆவான். பத்மபுராணத்தில் மன்னர் பகீரதன் மன்னர்களுக்கு எல்லாம் மேலான சக்கரவர்த்தியாக இருந்த போதிலும் அவர் கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெற்றதன் காரணமாக இறப்பவராக மாறி பிச்சை பெறுவதற்காக அவருடைய அரசியல் எதிரிகள் மற்றும் இழி குலத்தாரின் இல்லங்களுக்கு கூட சென்றார். அவர்களின் முன்பு வீழ்ந்து வணங்குகின்ற அளவிற்கு மிக்க பணிவுடையவராக திகழ்ந்தார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் இந்தியாவில் ஏராளமாக நிகழ்ந்துள்ளன. மிக அண்மையில், அதாவது சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பு கல்கத்தாவில் லால்பாடி எனும் மிகப்பெரிய நிலச்சுவான்தார் வைஷ்ணவராக மாறி விருந்தாவனத்தில் வசித்து வந்தார். அவர் பிச்சைக்காக ஒவ்வொரு வீடாக செல்லும் போது அவரது அரசியல் எதிரிகளின் வீடுகளுக்கும் கூட செல்வார். பிச்சைக்காக ஒருவனது வீட்டிற்கு செல்லும் போது அவ்வீட்டுக்காரன் பிச்சை ஏற்பவரை அவமதிப்பான். இது இயற்கையாகும். ஆனால் இந்த அவமரியாதைகளை ஒருவன் கிருஷ்ணருக்காக பொறுத்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணரின் பக்தன் அவருக்கு செய்யும் தொண்டில் எப்படிப்பட்ட நிலைமையையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாவான். உறுதியான நம்பிக்கை. முழுமுதற் கடவுளின் கருணையை நிச்சயமாக பெறுவேன் என்று உறுதியாக நம்பிக்கை வடமொழியில் ஆசாபந்தம் என்று அழைக்கப்படுகிறது. ஆசாபந்தம் என்பதற்கு பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவதில் என்னால் முடிந்த அளவிற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பதால் நான் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவது நிச்சயமாகும் என்று தொடர்ந்து சிந்திப்பதாகும்.
இந்த உறுதியான விளக்கத்திற்கு ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கிருஷ்ணர் மீது பாடிய ஒரு வழிபாடே போதுமானதாகும். கிருஷ்ணர் மீது எனக்கு காதல் இல்லை, கிருஷ்ணர் மீதான அன்பு வளர்ச்சி காரணமான கேட்டல், ஓதுதல் போன்றவையும் என்னிடம் இல்லை. எப்போதும் கிருஷ்ணரையே சிந்தித்து அவரது தாமரை திருவடிகளில் எனது உள்ளத்தை நிலைபெறச் செய்யும் பக்தி யோக முறையும் என்னிடம் இல்லை. தத்துவ ஞானம் அல்லது புண்ணிய செயல்களை பொறுத்தமட்டில் இது போன்ற செயல்களை செய்வதற்கான சந்தர்ப்பம் எனக்கு வாய்க்கும் என்றும் தோன்றவில்லை. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நான் ஒரு சிறந்த குடும்பத்தில் பிறக்கவும் இல்லை. ஆகையால் உம்மை வழிபடுவதே சாலச் சிறந்தது. கோபி ஜன வல்லபரே, கோபியர்களை காப்பவரும் அவர்களின் நேசத்திற்கு உரியவருமான கிருஷ்ணர், எவ்வாறேனும் ஒரு வழியில் நான் உமது தாமரை திருவடிகளை அடையும் திறன் பெறுவேன் என்னும் விருப்பமும் நம்பிக்கையும் என்னுடன் உள்ளது. இந்த நம்பிக்கையும் கூட எனக்கு துன்பமே தருகின்றது. ஏனெனில் அந்த உன்னத வாழ்க்கை லட்சியத்தை அடைவதற்கு நான் சிறிதும் தகுதியற்றவன் என்று கருதி நான் உம்மை பிரார்த்திக்கிறேன். இதன் பொருள் என்னவென்றால், ஒருவன் தான் எவ்வாறேனும் ஒரு வழியில் பரமபுருஷ பகவானின் தாமரை திருவடிகளை எய்துவோம் என்னும் நம்பிக்கையின் மீது தொடர்ந்து நம்பிக்கை வைத்தல் வேண்டும் என்பதாகும். விரும்பிய வெற்றியை எய்துவதில் ஆர்வமுடைமை. ஒருவன் பக்தி தொண்டில் வெற்றி பெறுவதற்கு போதுமான ஆர்வமுடையவனாக இருந்தான் என்றால் அந்த ஆர்வம் சமுத்கந்தா எனப்படும். இதன் பொருள் முழு ஆர்வமுடைமை என்பதாகும். உண்மையில் இந்த ஆர்வமே கிருஷ்ண உணர்வில் வெற்றி பெறுவதற்கு கொடுக்கப்படும் விலையாகும். எல்லாவற்றுக்கும் ஒரு மதிப்பு உண்டு. அதனை பெறுவதற்கோ அல்லது தக்க வைத்துக் கொள்வதற்கோ ஒருவன் அதற்குரிய விலையினை கொடுத்தாக வேண்டும். வேத இலக்கியங்களில் மதிப்பு மிக்கதானதாக கிருஷ்ண உணர்வினை பெறுவதற்கு ஒருவன் வெற்றி எய்துவதற்கான உள்ளார்ந்த ஆர்வத்தில் வளர்ச்சி பெற வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த உள்ளார்ந்த ஆர்வமானது மிகவும் அழகாக கிருஷ்ண கர்ணாமிருத்தம் என்னும் நூலில் பில்வமங்கல தாக்கூர் அவர்களால் விளக்கப்படுகிறது. அவர் கூறுகிறார், பிரபஞ்சம் முழுவதையும் மயக்கும் உடல் அழகும், கரிய புருவங்களால் எப்போதும் காக்கப்படும் செந்தாமரை விழிகளும், எப்போதும் தனது பக்தர்களை ஆர்வமுடன் பார்க்கும் பார்வையும், அதன் காரணமாக அங்கும் இங்கும் அலையும் விழிகளையும் உடைய விருந்தாவன சிறுவனை காண நான் பேரார்வமுடன் காத்திருக்கின்றேன். அவனது விழிகள் எப்போதும் ஈரமுடையதாக இருக்கின்றன. அவனது இதழ்கள் தாமிரத்தை போல் சிவந்திருக்கின்றன. அந்த இதழ்களின் வழியே வரும் ஒளியானது மதங்கொண்ட யானையை விட மதங்கொண்டவனாக ஒருவனை அலையச் செய்யும். நான் அவனை விருந்தாவனத்தில் காண பெரிதும் விழைகின்றேன். பகவானின் புனித நாமங்களை ஓதுவதில் பற்று வைத்தல். அதே கிருஷ்ண கர்ணாமிரதத்தில் ராதாராணி ஓதுவதை பற்றியதோர் குறிப்பும் உண்டு. ராதாராணியின் தோழி ஒருத்தி கூறுகிறாள், ஓ பகவான் கோவிந்தனே, மன்னர் விஷபானுவின் புதல்வியான இந்த பெண் இப்போது கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் உமது புனித நாமத்தினை கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கவலையுடன் ஓதிக்கொண்டிருக்கிறாள். பகவானின் உன்னத குணங்களை விளக்குவதில் ஆர்வம் வைத்தல். பகவானின் கீர்த்திகளை ஓதுவதில் பற்று வைப்பது பற்றி கிருஷ்ண கர்ணாமிரதத்தில் பின்வருமாறு கூறப்படுகிறது. இனிமையுடையவரும் துள்ளி விளையாடும் சிறுவர்கள் அனைவரிலும் மிக்க குறும்புக்காரனான கிருஷ்ணருக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? கிருஷ்ணரின் எழில்மிகு லீலைகளில் நினைவே என் உள்ளத்தை பெரிதும் காக்கின்றது. நான் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியவில்லை. கிருஷ்ணர் லீலைகளை புரிந்த இடத்தில் வாழ வேண்டும் என்னும் விருப்பம். ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் பத்யாவலி என்னும் நூலில் விருந்தாவனத்தை பற்றி இவ்வாறு கூறப்படுகிறது. இந்த இடத்தில் தான் ஆயர்களின் அரசரான தனது தந்தை நந்த மகாராஜாவுடன் அவரது மைந்தன் வசித்து வந்தார். இந்த இடத்தில் தான் வண்டியின் வடிவில் மாறுவேடம் பூண்டு வந்த சகடாசுரன் அடித்து நொறுக்கப்பட்டான். இந்த இடத்தில்தான் நமது உலக வாழ்வின் முடிச்சை துண்டிக்கும் தாமோதரன் அவரது அன்னையான யசோதையால் உரலில் கட்டி வைக்கப்பட்டார். மதுரா மாவட்டம் அல்லது விருந்தாவனத்தில் வாழும் பகவான் கிருஷ்ணரின் ஒரு தூய பக்தன் கிருஷ்ணரின் லீலைகள் நடைபெற்ற எல்லா இடங்களுக்கும் செல்கிறான். இந்த புண்ணிய தலங்களில் தான் கிருஷ்ணர் அவரது அன்னை யசோதையுடனும் ஆயர்குல சிறுவர்களுடனும் லீலைகள் புரிந்தார். இந்த இடங்கள் அனைத்தையும் சுற்றி வலம் வருதல் இப்போதும் கூட கிருஷ்ணரின் பக்தர்களிடையே இருக்கும் வழக்கமாகும். மேலும் மதுராபுரிக்கும் விருந்தாவனத்திற்கும் வருபவர்கள் எப்போதும் உன்னத இன்பத்தினை அனுபவித்து மகிழ்கின்றனர். உண்மையில் ஒருவன் விருந்தாவனத்திற்கு சென்றான் என்றால் அங்கிருந்து அருமையான லீலைகள் பல புரிந்த கிருஷ்ணரின் பிரிவினை அவன் உடனே உணர்வான். கிருஷ்ணரின் லீலைகளை நினைவு கூறும் முன்பே கிருஷ்ணர் மீதான பற்றாக அறியப்படுகின்றது. எனினும் அருவவாதிகளும் யோகிகளும் பக்தி தொண்டு போல் செய்து இறுதியில் பரமபுருஷ பகவானுடன் ஒருங்கிணைய விரும்புகின்றனர். அவர்கள் சில சமயம் கிருஷ்ணர் லீலைகள் புரிந்த
புண்ணிய தலங்களுக்கு சென்று ஒரு தூய பக்தனின் உணர்வினை பாவனை செய்ய முயல்கின்றனர். ஆயினும் அவர்களிடம் முக்தி பெறுவதற்கான எண்ணம் ஒன்று மட்டுமே உள்ளது. அதனால் அவர்களின் செய்கைகள் பற்றாக கருதப்படுவதில்லை. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கிருஷ்ணர் மீது தூய பக்தர்களால் வெளிப்படுத்தப்படும் பற்றானது கர்மிகளின் மனதிலோ ஞானிகளின் மனதிலோ முழுமை பெறுவதற்கு சாத்தியமே இல்லை என்றும், ஏனென்றால் தூய கிருஷ்ண உணர்வுடன் கூடிய அந்த பற்றானது மிகவும் அரியதென்றும் முக்தி பெற்றவர்களுக்கும் கூட அது சாத்தியமாகாது என்றும் குறிப்பிடுகிறார். பகவத்கீதையில் பௌதீக மாசிலிருந்து விடுதலை பெறும் நிலையிலேயே பக்தி தொண்டானது எய்தக்கூடியதாகும் என்று கூறப்பட்டுள்ளது. விடுதலை பெற்று அருவ பிரம்ம ஜோதியுடன் ஒன்றாக இணைய விரும்புபவனுக்கு கிருஷ்ணர் மீது பற்று வைப்பது சாத்தியமாகாது. இப்பற்றானது கிருஷ்ணரால் மிகவும் ரகசியமாக பாதுகாக்கப்படுகிறது. மேலும் இந்த பற்று தூய பக்தர்களுக்கு மட்டுமே அருளப்படுகிறது. சாதாரண பக்தர்களுக்கு கூட கிருஷ்ணர் மீது தூய பற்று வைத்தல் என்பது இயலாது. ஆகவே கர்ம பயன்களினால் இதயம் மாசுற்றிருக்கும் கர்மிகளுக்கும் பல்வேறு வகையான மன யூகங்களில் சிக்கி தவிக்கும் ஞானிகளுக்கும் வெற்றி எய்துவது என்பது எவ்வாறு சாத்தியமாகும்? அஷ்டகாலிக்க லீலா எனப்படும் கிருஷ்ணரின் லீலைகளை செயற்கையாக சிந்திக்கும் பக்தர் என தம்மை சொல்லிக் கொள்வோர் பலர் இருக்கின்றனர். சில சமயம் ஒருவன் தன்னிடம் கிருஷ்ணர் ஒரு சிறுவனின் வடிவில் வந்து பேசியதாகவோ அல்லது ராதாராணியும் கிருஷ்ணரும் சேர்ந்து வந்து தன்னிடம் பேசியதாகவோ பாசாங்கு செய்து அந்த லீலைகளை பாவனை செய்கிறான். இந்த குணநலன்கள் சில சமயம் அருவவாதிகளால் வெளிப்படுத்தப்படுகின்றன. அவை பக்தி தொண்டு விஞ்ஞானத்தை பற்றி அறியாத அப்பாவி மனிதர்களை வசீகரிக்கவும் செய்யலாம். ஆனால் ஒரு அனுபவசாலியான பக்தனின் பார்வையில் இக்கேலி சித்திரங்கள் பட்டதென்றால் அதன் உண்மை தன்மைகள் என்னவென்று உடனடியாக புரிந்து கொள்கிறான். ஒரு பாசாங்குக்காரன் கிருஷ்ணர் மீது போலியாக பற்றுடையவனாக காணப்பட்டான் என்றால் அவனது பற்று உண்மையான பற்றாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எனினும் பாசாங்குக்காரனின் அப்பற்று இறுதியில் அவன் தூய பக்தி தொண்டு நிலைக்கு உயர்வதான நம்பிக்கையை அவனுக்கு அளிக்கிறது என்று கூறலாம். இப்பாவனை பற்றானது நிழல் பற்று மற்றும் பரா உன்னத பற்று என்று இரண்டாக பிரிக்கப்படுகிறது. பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றாமலும் அல்லது ஒரு உண்மையான ஆன்மீக குருவினால் வழிநடத்தப்படாமலும் இருக்கும் ஒருவன் இது போன்ற பாவனை பற்றினை வெளிப்படுத்துகிறான் என்றால் அதுவே நிழல் பற்று எனப்படுகிறது. சில சமயம் ஒருவன் உலக இன்பத்தின் மீதோ அல்லது முக்தியின் மீதோ உண்மையிலேயே பற்று உடையவனாக இருப்பினும் பகவானின் புனித நாமத்தை தூய பக்தர்கள் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடன் தொடர்பு கொள்ளும் பாக்கியம் பெறுகிறான். பகவானின் நல்லருளால் பகவானின் நாமத்தை ஓதுவதில் அவனும் கூட பங்கு கொள்கிறான். அச்சமயம் அத்தூய பக்தர்களின் தொடர்பினால் அவர்களின் இதயங்களிலிருந்து சந்திரனை போன்ற ஒளி கதிர்களானது எழுந்து அவன் மீது பட்டு பிரதிபலிக்கும். தூய பக்தர்களின் பாதிப்பினால் அறிய வேண்டும் என்னும் ஆவலின் காரணமாக எழும் பற்றின் மீது அவனும் சிறிதளவு பற்றுடையவனாக காணப்படலாம். ஆனால் இது ஒரு ஊசலாட்டம் போன்றதாகும். இது போன்ற நிழல் பற்று ஒருவனிடம் வெளிப்படுவதனால் அவன் துன்பங்கள் நீங்க பெற்றதாக உணர்ந்தான் என்றால் அது பராப்பற்று என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிழல் பற்று அல்லது பராப்பற்று என்பது ஒருவன் தூய பக்தனுடன் தொடர்பு கொண்டாலோ அல்லது விருந்தாவனம் மதுரா போன்ற புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை சென்றாலோ வளர்ச்சி அடைகிறது. கிருஷ்ணர் மீதான இப்பற்றில் ஒரு சாதாரண மனிதன் வளர்ச்சி பெற்று தூய பக்தர்களோடு தொடர்பு கொண்டு பக்தி தொண்டு செய்தான் என்றால் அவன் தூய பக்தி தொண்டு நிலைக்கு உயர்வு பெற முடியும். இதன் முடிவு என்னவென்றால் உன்னத பற்று மிகவும் ஆற்றல் உடையது என்பதோடு தூய பக்தர்களுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் அவ்வாறான பற்று ஒரு சாதாரண மனிதனிடம் காணப்பட்டதென்றால் அது அவனை பரிபூர்ண நிலையை அடைய செய்யும் என்பதாகும். ஆனால் கிருஷ்ணர் மீதான அப்பற்று தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பினால் அவன் போதிய அளவு இறைவயப்படவில்லை என்றால் அவனிடம் உண்டாகாது. தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பினால் ஒரு பற்று உண்டாக கூடும் என்றால் தூய பக்தர்களை தாமரை திருவடிகளுக்கு செய்யும் குற்றங்களால் அப்பற்று தீர்ந்து விடவும் கூடும். தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பினால் கிருஷ்ணர் மீது பற்று உண்டாகின்றது. அதே சமயம் தூய பக்தர்களை தாமரை திருவடிகளுக்கு செய்யப்படும் குற்றங்களினால் அப்பற்று ஒருவனிடமிருந்து இல்லாது ஒழிகின்றது. இவ்வாறு இல்லாது போவது பௌர்ணமி நிலவு தேய்ந்து விடுவதற்கு ஒப்பாகும். அது சிறிது சிறிதாக தேய்ந்து இறுதியில் ஒரு நாள் இல்லாமல் போகின்றது. ஆகையால் ஒருவன் தூய பக்தர்களுடன் தொடர்ந்து கொள்ளும் போது அவர்களின் தாமரை திருவடிகளுக்கு குற்றமிழைக்காத வண்ணம் மிகவும் எச்சரிக்கையுடன் இருத்தல் வேண்டும். உன்னத பற்று அது நிழலாயினும் பரா ஆயினும் தூய பக்தர்களின் தாமரை திருவடிகளுக்கு இழைக்கப்படும் பல்வகையான குற்றங்களின் தன்மையினால் ஆற்றல் இழந்து போகிறது. அக்குற்றம் தீவிரமானதென்றால் ஒருவனின் பற்று இல்லாதொழிகிறது. அவ்வாறின்றி அக்குற்றம் சிறியது என்றால்
ஒருவனது பற்று இரண்டாந்தர மூன்றாந்தர நிலை உடையதாகிறது. முக்தி பெறும் கொள்கைகளிலோ அல்லது பிரம்மஜோதியுடன் இணைய வேண்டும் என்பதிலோ ஒருவன் பற்றுடையவனாக இருந்தான் என்றால் அவனது மெய்மறந்த ஆனந்த உறவுகள் நிழல் மற்றும் பராபற்றுக்கு படிப்படியாக குறைகிறது அல்லது அகங்கிரஹோபாசனா விதிகளுக்கு உரியதாக மாற்றம் பெறுகிறது. அகங்கிரஹோபாசனா என்பது பரமபுருஷ பகவானுடன் தன்னை ஒன்றாக அடையாளம் காண்பதினால் ஆன்மீக உணர்வு பெற தொடங்கும் ஓர் உயிரினை பற்றி கூறுவதாகும். இது போன்ற ஆத்ம உணர்வு எல்லாம் ஒன்றே என்னும் சிந்தனை உடையதாகும். எல்லாம் ஒன்றே என்று எண்ணுபவன் தானும் பரமபுருஷ பகவானும் ஒன்றே என்றே கருதுகிறான். இவ்வாறு பரமபுருஷ பகவானுக்கும் தனக்கும் வேறுபாடு காணாத காரணத்தினால் தன்னை வணங்குவதன் மூலம் சர்வேஸ்வரனையே வணங்குகிறோம் என்பது அவனது எண்ணமாகும். சில சமயம் ஒரு புதிய பக்தன் கீர்த்தனத்திலும் ஆடுவதிலும் மிகவும் ஆர்வமுடன் பங்கு கொள்பவனாக காணப்படுகிறான். ஆயினும் அவனது உள்மனதில் தான் பரம்பொருளுடன் ஒன்றாக கலந்து விட்டோம் என்னும் எண்ணமுடையவனாகவே இருக்கிறான். எல்லாம் ஒன்றே என்னும் கருத்து தூய உன்னத பக்தி தொண்டிலிருந்து முற்றிலும் வேறானதாகும். எனினும் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றாமலேயே அவன் உயர்தர பக்தி தொண்டில் வளர்ச்சி பெற்றவனாக காணப்படலாம். அவ்வாறு இருந்தால் அவன் பக்தி தொண்டின் இந்நிலையை அவனது முற்பிறவியிலேயே எய்தியுள்ளான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு காரணத்தால் தற்காலிகமாக அது நின்று போயிருக்கலாம். அநேகமாக அவன் ஒரு தூய பக்தனின் தாமரை திருவடிகளுக்கு ஏதேனும் ஒரு குற்றம் இழைத்திருக்கலாம். இப்போது இரண்டாவதாக கிடைத்திருக்கும் நல்வாய்ப்பினால் அது மீண்டும் வளர்ச்சி பெற தொடங்கி இருக்கிறது. இதன் முடிவு பக்தி தொண்டின் உறுதியான வளர்ச்சியானது தூய பக்தர்களின் தொடர்பினால் மட்டும் எய்தப்படுகிறது என்பதேயாகும். பக்தி தொண்டில் ஒருவன் தனது நிலையில் படிப்படியாக வளர்ச்சி பெறுகிறான் என்றால் அவ்வளர்ச்சி கிருஷ்ணரின் காரணமற்ற கருணையினாலேயே ஏற்படுகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் உலக இன்பத்தின் முற்றிலும் பற்றற்று தூய பக்தி தொண்டில் வளர்ச்சி பெற்றிருந்தும் ஏதோ ஒரு காரணத்தால் பக்தி தொண்டில் நெறிமுறைகளுக்கேற்ப வாழாதவனாக காணப்படேன். யாரும் அவன் மீது விரோதம் கொள்ளக்கூடாது. பகவத்கீதையிலும் கூட பகவான் மீது மாறாத நம்பிக்கையும் பக்தியும் உடைய ஒரு பக்தன் தன்னை எறியாமல் தூய பக்தி தொண்டு குணங்களில் சில சமயம் நெறி பிறழ்ந்தவனாக காணப்படினும் அவன் தூய பக்தர்களுடன் வைத்தே எண்ணப்பட வேண்டும் என்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பகவான் கிருஷ்ணர் மற்றும் ஆன்மீக குருவின் பக்தி தொண்டில் வைக்கப்படும் மாறாத நம்பிக்கையானது ஒருவனை பக்தி தொண்டின் உயர்நிலைக்கு உயர்த்துகிறது. நரசிம்ம புராணத்தில் ஒருவன் தனது மனம், உடல் மற்றும் செயல்களை முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டில் முற்றிலும் ஈடுபடுத்தியவனாக இருந்தும் சில சமயம் அருவருக்கத்தக்க செயல்களை செய்தான் என்றால் அந்த அருவருக்கத்தக்க செயல்கள் அவனது உறுதியான பக்தி தொண்டின் ஆற்றலினால் நிச்சயமாக விரைவில் வெற்றி கொள்ளப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கு கொடுக்கப்படும் சான்று என்னவென்றால் முழு நிலவில் உள்ள சில புள்ளிகள் அம்மை வடுக்களை போல் தோன்றலாம். ஆயினும் முழு நிலவினால் பரப்பப்படும் அது ஒளியை தடுக்க முடியாது என்பதாகும். அதுபோல் பறந்து விரிந்த பக்தி தொண்டின் மத்தியில் சிறு புள்ளியாக காணப்படும் ஒரு சிறிய தவறாக கருதப்படுவதில்லை. கிருஷ்ணர் மீதான பற்று உன்னத ஆனந்தமாகும். அளவற்ற உன்னத ஆனந்தத்தின் மத்தியில் காணப்படும் உலகியல் குற்றமெனும் ஒரு மறுவினால் அதனை ஒன்றும் செய்ய முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. कृपा सिंधुभ्यः पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः.